இப்போ நான் காட்ட போகிறது வந்துட்டு நானே ஒரு பேர் வச்சுட்டேன், டெவில்ஸ் டென்னு சொல்லிட்டு. நீங்களே பாருங்கள், பாதாளம் இல்லை இது, அதுக்கும் மேலே. இது பாதாளம் இல்லை, அதெல்லாம் பாதாளம். விழுந்தா எலும்பு கூட கிடைக்காது. செம்ம பணம், டெவில்ஸ் டென். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இங்கே இதுக்கு வந்துட்டோம், கேத்ரின் ஃபால்ஸ் அப்படிங்கிற ஸ்பாட்டுக்கு. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படின்னு நினச்சாக்கா ஊருக்கார ஒருத்தர் வந்து சொன்னார், தம்பி கேத்ரின் ஃபால்ஸை இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ பாருங்கள், இதுதான் கேத்ரின் ஃபால்ஸா. ஸோ ரொம்ப சின்னஸாக இருக்க, மன்னிச்சிக்கோங்க. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ரொம்ப அசிங்கமாக போச்சுக்கு மாதிரி. ஏம்மா என்னம்மா போச்சு? என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. சொல்லிட்டாங்க கேத்ரின் ஃபால்ஸை இட்டான், நான் பார்த்துக்கோ. இந்த இப்போ நான் வயசு இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இங்கே ஒரு சின்ன கேட் இருந்துச்சு. அந்த கேட்டுக்குள்ளே அப்படியே என்ட்ரி ஆகிட்டு இது வண்டியெல்லாம் இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். ஒத்தையடி பாதையில் நாம் நடந்து போகிறோம். அது ஒன்றும் இல்லை, காப்பிரைட் பிரச்சனை, அதுக்கு தான் நானே பாடிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒத்தையடி பாதையில் நடந்து போனோம்னாக்கா 1.5 கிலோமீட்டர் போகணுமா. இன்னைக்கு எவ்வளோ தூரமாக இருக்குது? ஐயோ, 2 கிலோமீட்டரா? சரி போவோம். தண்ணி சவுண்ட் மட்டும் கேட்குது, பட்டு பா ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கேத்ரின் ஃபால்ஸ்க்கு வந்தாச்சு. சூப்பரான வியூவை காட்ட போகிறோம். ஸோ வாங்க. ஸோ கேத்ரின் ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. நோ என்ட்ரி போர்டு தான் நிறையா இருக்கு. ஸோ போர்டு போட்டிருக்காங்க, டு நாட் லிட்டர்ன்னு சொல்லிட்டு. கீழே எப்படி இறங்கணும்னு தெரியலையே. இங்கே வருமா, அப்படி போகணும்னு நினைக்கிறேன், அந்த வழியில். நீ வா அப்படி எங்கே பாரு, அந்த ரூட்டில் இருக்குது. பார்த்து வேணா இங்கே வா, இங்கே வா. ஸோ கைஸ், ஆக்சுவலி இப்போ கீழே வழி தேடின்னு இருக்கோம். ஃபால்ஸ்லாம் வந்தாச்சு. சரி, இந்த ஒரு வழி இருக்குது. அப்பா ஐஸு, சீரியஸாகவே ஐஸ் தண்ணின்னு சொல்லவே முடியாது, ஐஸ்ன்னு தான் சொல்லணும். அப்பா, இந்த தண்ணியில் நம்ம எப்படி குளிக்க போகிறோன்னு தெரியலை. இந்த டீ எஸ்டேட் வண்டி ஊட்டியில் எத்தனை ஏக்கர் இருக்குன்னே தெரியல. கைஸ், தண்ணி பிளேஸ் கொண்டு வந்தால் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம். கேத்ரின் ஃபால்ஸ். ஸோ கீழே வந்தாச்சு. செம்மையாக வழுக்குது. ஸோ வழி கண்டிப்பாக லேடிஸ்லாம் வந்தாக்கா இறங்கவே முடியாது. ஸோ பட்ட பாருங்க. கேத்ரின் ஃபால்ஸ்.
கோடி அருவினா கொட்டல ராஜா, கோத்தகிரி அருவி தான் கொட்டுது. ரொம்ப கொட்டுதே. ஐஸோட போய் தப்பு மன குளிச்சுப்பான். Hi.